Hey guys, இன்னைக்கு பார்க்க போறது ஒரு unboxing வீடியோ. இன்னைக்கு unboxing பண்ண போறது பாத்தீங்கன்னா ஒரு external USB casing. இதோட பிரைஸ்னு பார்க்கறப்ப 289 rupeesக்கு சேல்ஸ் பண்றாங்க. இது வந்து ஒரு hard drive casing for a laptop. சைஸ்னு பாத்தீங்கன்னா 2.5 inch. ப்ராடக்ட் கலர்னு பாத்தீங்கன்னா black. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ப்ராடக்ட் கூடவே ஒரு USB to USB cable, some screws for casing and ஒரு small screwdriver கொடுத்திருக்காங்க to tight our screws. டெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா USB 2.0 தான். மெட்டீரியல்னு பார்க்குறப்ப ABS பிளாஸ்டிக். ஓகே காஸ், இப்போ இதோட இன்ஸ்டாலேஷன் டைப்னு பார்த்தீங்கன்னா which is just a simple and easy one. ஜஸ்ட் நீங்கள் வந்து இந்த கேசிங்கை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுடைய ஹார்ட் ட்ரைவை வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் ஸ்லாட்டில் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் ஹார்ட் ட்ரைவை ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறமா அதில் இருக்கிற ஸ்க்ரூஸ் அண்ட் ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணி யூ ஜஸ்ட் டைட் இட். ஒன்ஸ் நீங்கள் ஹார்ட் ட்ரைவில் ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறமா அவங்க கொடுத்துருக்கிற USB கேபிளை ஒன் எண்டை வந்து கேசிங்லேயும் இன்னொரு எண்டை வந்து உங்கள் பிசியில் லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி யூ ஜஸ்ட் சிம்பிளி ஸ்டார்ட் யுவர் ஒர்க். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஹார்ட் ட்ரைவ் கேசிங் வந்து இட் வில் ஹெல்ப்ஸ் எ லாட் அட் சம் டைம். இஃப் இன் கேஸ் அந்த ஒரு ஹார்ட் ட்ரைவ் ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னா அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து அதிக ஸ்டோரேஜ் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த ஒரு லேப்டாப்போட இன்டர்னல் ஹார்ட் ட்ரைவை இந்த மாதிரியான கேசிங் யூஸ் பண்ணி யூ கேன் யூஸ் இட் அஸ் அன் எக்ஸ்டர்னல் ட்ரைவ். அது மட்டும் இல்லாமல் இட் இஸ் நாட் டூ எக்ஸ்பென்சிவ். இதில் இருக்கிற ஒரு சின்ன ட்ராபேக்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு USB 2.0, பட் வென் கம்பேர்ட் டு த ப்ரைஸ் இட் இஸ் நாட் அ பிக் ட்ராபேக். பில்ட் அண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இட் இஸ் ரியலி குட் அண்ட் நைஸ். ஓவராலாக இது ஒரு டீசெண்டான ப்ராடக்ட். ஃபைனலாக இந்த பாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேசிங், ஸ்க்ரூ ட்ரைவர், சம் ஸ்க்ரூஸ் அண்ட் USB கேபிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே காஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.